காட்டுக்கு தான் போகணும். போவ பக்கத்து காட்டுக்கு தானே போ. ஆனால் இந்த சீதா குளத்துல இருக்கிற தண்ணி வத்திட்டு இருக்கு. இந்த 2 நாள் தான் எல்லா பறவைகளும் உயிர்களும் உயிரோடு இருப்பாங்க. மழை மேகத்துக்கிட்ட போயிட்டு மழையை பொழிய வச்சாதான் நம்ம நீங்க எல்லாரும் இந்த இடத்த விட்டு போங்க. பண்ணனாலதான் இன்னைக்கு அந்த மரம் நமக்கு உதவி பண்ணிருக்குது. இப்போ எல்லாரும் வாங்க ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ காட்டில் கோடைக்காலம் வந்ததால் எல்லா பறவைகளும் ஒன்றா சேர்ந்து இப்படி பேச ஆரம்பித்தாங்க. கோடைக்காலம் வந்துட்டாலே நம்ம காட்டுல தண்ணிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஆமா, இந்த குளத்துல இருக்கிற தண்ணி மட்டும் வத்தி போயிடுச்சுன்னா நமக்கு தண்ணியே இல்லை. நம்ம குளத்துல இருக்கிற தண்ணி மட்டும் வத்தி போயிடுச்சுன்னா நம்ம வேற காட்டுக்கு தான் போகணும். வேற வழியே இல்லை. போவ பக்கத்து காட்டுக்கு தானே போ. உன்னை பூ தூவி வரவேற்பாங்க. அங்கேயும் தண்ணி இல்லை லூசு பறவையே. இப்படி பேசிட்டே இருந்த ராணி தூரத்தில் இருந்த சீதாவோட ஜூஸ் கடையை பார்த்துடுச்சு. உடனே இப்படி பேச ஆரம்பிச்சுது. காட்டில் தண்ணி பிரச்சனை, ஆனால் இந்த சீதா குளத்தில் இருக்கிற தண்ணியை வச்சு ஜூஸ் விற்று பணம் சம்பாரிச்சிட்டு இருக்குது. இந்த சீதாவை எப்படியாச்சும் ஒரு வழி பண்ணிடணும், இல்லைன்னா நம்மளை விட இது பெரிய ஆளாயிடும். சீதா தன்னுடைய ஜூஸ் கடையில் ரொம்ப கம்மியான விலைக்கு எல்லா பறவைகளுக்கும் கொடுத்துட்டு வந்துச்சு. சீதா, நீ குடுக்கிற ஜூஸ் குடிச்சா ஒரு நாள் ஃபுல்லா தண்ணி தாகமே எடுக்க மாட்டேங்குது. ஏதோ ரீதாக்கா, என்னால் முடிஞ்ச ஜூஸ் போட்டு மற்ற பறவைகளுக்கு கொடுத்துட்டு வரேன். இப்படியே சீதா தன்னால் முடிஞ்ச எல்லா பறவைகளுக்கும் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு வந்துச்சு. ஒவ்வொரு நாளும் குளத்தில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுது. சீதா, இப்படி குளத்தில் இருக்கிற தண்ணியை எல்லாத்தையும் எடுத்து ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு இருந்தா தண்ணி குறைஞ்சே போயிடும். அப்புறம் நம்ம காட்டில் இருக்க பறவைகள் எல்லாருமே தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது உனக்கு தெரியாதா? ராணி அக்கா, நான் என்ன லாபத்துக்காகவா ஜூஸ் வித்துட்ருக்கேன்? என்னால் முடிஞ்ச ஏதோ ஜூஸ் போட்டு எல்லா பறவைகளுக்கும் கொடுத்துட்டு வரேன். அது மட்டும் இல்லை, நான் 1 ரூபாய்க்கு தான் எல்லா பறவைகளுக்கும் கொடுத்துட்டு வரேன். ராணி அக்கா, நீங்கள் கூட தானே ஜூஸ் கடை வச்சுட்டு இருந்தீங்க. ஒரு ஜூஸ் 20 ரூபாய்க்கு விற்றுட்டு வந்தீங்க. அதுக்கு நான் ஏதாச்சும் உங்களை வந்து கேட்டேனா? ராணி, எதுக்கு இப்படி பேசுற? சீதா நல்லது தானே பண்ணுது. நீயே அதை கெடுக்கணும்னே நினைச்சிட்டு இருக்கிற. ஏய் சீதா, என்ன போட்டு கொடுக்குறியா? மற்றவங்களுக்கு ஜூஸ் போட உன்னோட ரக்கம் இருக்காது, தெரிஞ்சுக்க. நாங்கள் விற்ற ஜூஸும் நீ விற்கிற ஜூஸும் ஒன்றாயிடுமா? நீங்க வித்த ஜூஸ் எப்படி இருந்துச்சுன்னுட்டு இந்த காட்டுக்கே தெரியும். உங்களோட ஜூஸை ஒரு ஈ கூட குடிக்காது. இப்படி புறா சொன்னதும் அந்த இடத்துல இருந்தே பறந்து போயிடுச்சு ராணி. இப்படியே மறுநாள் பொழுதும் வந்துச்சு. இங்கே பாரு ரீதா, சீதா இப்படி குளத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் காலி பண்ணிட்டா நம்ம தான் தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ராணி காட்டில் இருக்க எல்லா பறவைகளையும் கூட்டிட்டு சீதா ஜூஸ் கடைக்கிட்ட போனாங்க. ராணி அக்கா, ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க? என்னை நிம்மதியாகவே ஜூஸ் விற்க விட மாட்டிங்களா? உங்களுக்கு என்ன தான் அப்படி என் மேலே கோவம்? பாத்தியா ரீதா, தென்னாவட்ட குளத்தில் இருக்கிற தண்ணி வத்திட்டு இருக்கு. இந்த மேடம் ஜூஸ் விற்றுட்டு இருக்காங்க. ஆமா சீதா, ராணி சொல்றது சரிதான். இப்போதைக்கு நீ ஜூஸ் கடையை எடுத்துடு. தண்ணி பிரச்சனை எல்லாம் தீர்ந்ததும் நீ அப்புறமா கடையை ஆரம்பிச்சுக்கோ. புறாவும் அங்கே இருந்துச்சு. ஆனால் காட்டில் இருக்க எல்லா பறவைகளும் சீதாவை இப்படி திட்டிகிட்டு இருக்கும் போது புறா எதுவுமே பேசாமல் அமைதியாக தான் இருந்துச்சு. மறுபடியும் ராணி இப்படி பேச ஆரம்பிச்சுது.
நம்ம காட்டில் இருக்க பறவைகளுக்கு ஜூஸ் கொடுத்தா கூட பரவாயில்ல, மேடம் பக்கத்து காட்டில் இருக்க எல்லா பறவைகளுக்கும் கூட ஜூஸ் கொடுக்குறாங்க. சீதா, இவங்க எல்லாரும் சொல்ற மாதிரி கொஞ்ச நாளைக்கு நீ ஜூஸ் கடையை மூடி வச்சிரு. தண்ணி பிரச்சனை எல்லாம் தீந்ததும் நீ அப்புறமா ஆரம்பிச்சுக்க. புறா, இப்போதான் நீ நம்ம வழிக்கே வந்திருக்க. என்ன சீதா, புறாவே சொல்லிடுச்சு, என்ன பண்ண போற? இப்படி காட்டில் இருக்க எல்லா பறவைகளும் சீதாவோட ஜூஸ் கடையை மூட சொல்லி எல்லா பறவைகளும் சொன்னாங்க. எங்க சீதாவோட கடையை காலி பண்ண முடியாதோன்னு நினச்சேன். பரவாயில்ல, நம்ம நினச்ச மாதிரியே சீதாவோட கடையை காலி பண்ணிட்டோம். சீதா கிட்ட ஒரு டம்ளர் ஜூஸ் குடித்தா பரவாயில்ல, நல்லா இருக்குன்னுட்டு 10 டம்ளர் ஜூஸை குடித்தா 10 நாளில் காலி ஆகிற தண்ணி 2 நாளில் காலி ஆகிடும். சீதாவோட கடையை எப்படியாச்சும் காலி பண்ணிடணும்னுட்டு 1க்கு 2 பேச ஆரம்பிச்சுது ராணி. இதுக்கு முன்னாடி எல்லாம் சீதாவோட கடையில ஒரு டம்ளர் ஜூஸ் குடிச்சாவே ஒரு நாள் முழுக்க தண்ணி தாகமே எடுக்காது. ஆனா இப்ப எவ்வளவுதான் தண்ணி குடிச்சாலுமே பத்த மாட்டேங்குது. ஆமா, சீதா கடையில ஜூஸ் குடிச்சா ஒரு நாள் ஃபுல்லா தண்ணி தாகமே எடுக்காது. என்னதான் பண்ண போறோமோ? இப்படி சீதா கடையை மூடிட்டதால எல்லா பறவைகளும் ரொம்ப நிறைய தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி குடித்ததால குளத்தில் இருக்கிற தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக வத்த ஆரம்பிச்சுது. தண்ணி இல்லாமல் ரொம்ப தவிச்சு போன பறவைகள் எல்லாரும் ஒரு இடத்துல ஒன்றா சேர்ந்தாங்க. நம்ம காட்டில் மிஞ்சு போனா 2 நாள் தான் எல்லா பறவைகளும் உயிரோடு இருப்பாங்க. அதுக்குள்ள நம்ம தண்ணிக்கு ஏதாச்சும் வழி பண்ணலைன்னா எல்லா பறவைகளுமே இறந்து போயிடுவாங்க. இப்படியே பேசிட்டே இருந்தால் ஒன்றும் ஆகாது. மழை மேகத்துக்கிட்ட போயிட்டு மழையை பொழிய வச்சாதான் நம்ம உயிர் தப்பிக்க முடியுமே. சரியா சொன்ன சீதா, நம்ம எல்லாருமே மேகத்துக்கிட்ட போய் பேசலாம் வாங்க. இப்படி பேசிக்கிட்ட எல்லா பறவைகளும் மழை மேகத்தை தேடி போனாங்க. மேகமண்ணா, எங்கள் காட்டில் தண்ணி இல்லாமல் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்கள் எங்கள் காட்டுக்கு வந்து மழையை பொழிய வைக்கணும். இல்லை பறவைகளா, என்னால் இன்னைக்கு முடியாது. ஏன்னா நான் நேற்று தான் ஒரு காட்டுக்கு போய் மழை பெழிஞ்சிட்டு வந்தேன். இதுக்கு மேலே என்கிட்ட மழை பெய்யறதுக்கான கொஞ்சம் கூட தண்ணி இல்லை என்கிட்ட. நீங்கள் வேணா அங்கே இருக்கிற ஒரு மேகத்துக்கிட்ட போய் கேட்டு பாருங்க. மேகமண்ணா, நீங்களாச்சும் எங்கள் காட்டுக்கு வாங்க. நாங்கள் தண்ணி இல்லாமல் எல்லா பறவைகளும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். எங்கள் குளத்தில் இன்னும் ஒரு 2 நாளைக்கு தான் தண்ணியே வரும். அதுக்கு மேலே எங்கேயுமே தண்ணி இல்லை, பக்கத்து காட்டில் கூட தண்ணி இல்லை. நீங்கள் தயவு செய்து எங்களுக்கு உதவி பண்ணணும் மேகமண்ணா. எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க பறவைகளா. இன்னைக்கு நான் முக்கியமான இடத்துக்கு போய் நான் மழையை பொழிய வைக்கணும். அப்படி இல்லைன்னா நிலைமை ரொம்ப மோசமாயிடும். என்னால் வர முடியாது. எல்லா மேகங்களும் ஒவ்வொரு காரணத்தை சொன்னதால் எல்லா பறவைகளும் ரொம்ப வருத்தத்தோடு இருந்தாங்க. அதோ அங்கே பாருங்க, ஒரு மேகம் இருக்கு, வாங்க அதுக்கிட்டையாச்சும் போய் கேட்கலாம். இப்படி ராணி சொன்னதும் எல்லா பறவைகளும் ரொம்ப சந்தோஷத்தோடு அங்கே இருக்கிற ஒரு மேகத்துக்கிட்ட போனாங்க. அண்ணா, நாங்கள் எல்லா மேகங்கள் கிட்டேயும் நாங்கள் கேட்டு பார்த்துட்டோம். யாருமே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீங்களாச்சும் வாங்க. இப்படி புறா பேச ஆரம்பிச்சது. ஆனால் அது ஒரு சோம்பேறி மேகம். அது கடற்கரை ஓரமாக இருந்துச்சு. அது தர மழை எதுவுமே பயன் தராத வகையில் கடலுக்கு போகிற மழை. இல்ல இல்ல, என்னாலெல்லாம் இங்க இருந்து ஒரு அடி கூட நகர முடியாது. நான் எந்த ஒரு வேலையுமே செய்ய மாட்டேன். எனக்கு ரொம்ப தூக்கமா வருது. நீங்க எல்லாரும் இந்த இடத்த விட்டு போங்க. இப்படி அந்த மழை மேகம் சொன்னதும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருந்தாங்க எல்லா பறவைகளும். இப்படியெல்லாம் கேட்டுட்டு இருந்தா வேலைக்கே ஆகாது. ஒரு கயிறு எடுத்து அதை கட்டி நம்ம காட்டுக்கு கூட்டிட்டு போகலாம் வாங்க. சரி, நமக்கு வேற வழியும் இல்லை. ராணி சொல்ற மாதிரி
இப்படியாச்சும் நம்ம பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்படி எல்லா பறவைகளும் சேர்ந்து அந்த மேகத்தை கயிறு கட்டி இழுத்தாங்க. ஆனால் அந்த மேகத்தை கொஞ்சம் கூட அந்த இடத்துலேருந்து நகர்த்தவே முடியல. ஏன்னா அந்த மேகம் ரொம்ப கனமாக இருந்ததால். நம்ம இப்படியெல்லாம் செஞ்சால் வேலைக்கே ஆகாது. ஏன்னா அது ரொம்ப கனமாக இருக்குது. ஒருத்தர்னால மட்டும்தான் இந்த மேகத்தை நம்ம காட்டுக்கு கொண்டு வர முடியும். மரத்தால் மட்டும்தான். வாங்க உதவி போய் கேட்கலாம். இப்படி சீதா சொன்னதும் எல்லா பறவைகளும் பக்கத்தில் இருந்த ஒரு மரத்துக்கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. ஏ மரமே, அதோ இருக்கு பாரு ஒரு மேகம். அந்த மேகத்தை எப்படியாச்சும் காற்று வீசி எங்கள் காட்டு பக்கம் நீ தள்ளி விடணும். நாங்கள் வீட்டுக்கு போய் சேர்றதுக்குள்ளே அந்த மேகம் எங்கள் காட்டில் மழை பெஞ்சிட்டு இருக்கணும். புரிஞ்சுச்சா? இப்படி திமிரா பேசினதும் அந்த மரத்துக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. அதனால ராணியை காற்று வீசி ரொம்ப தூரமாக தூக்கி போட்டுடுச்சு. சீதா, நீயா? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நீ மட்டும் அன்னைக்கு நீ என்னுடைய வேர்களுக்கு தண்ணி ஊத்தாம போயிட்டு இருந்தா நான் இன்னைக்கு உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன். இப்படி அந்த மரம் பேசினதும் மற்ற பறவைகள் எல்லாருமே சீதா கிட்ட இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சீதா, நான் கூட உன்னை புரிஞ்சுக்காம பேசிட்டேன். இப்ப நீ மட்டும் அந்த மரத்துக்கிட்ட பேசலினா நம்ம காட்டுக்கு தண்ணியே கிடைக்காது. நீ தான் மனசு வச்சு எப்படியாச்சும் நம்ம காட்டுக்கு தண்ணி வர வைக்கணும். என்ன புறண்ணா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நீங்கள் பேசினது எல்லாமே நான் எப்போவோ மறந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ராணி அக்கா என்னை பற்றி தப்பாக சொன்னனால தானே நீங்கள் எல்லாரும் என்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டீங்க. சீதா மரத்துக்கிட்ட பேசினதும் மரமும் காற்று வீசி மேகத்தை தங்களுடைய காட்டுக்கு வர வச்சது. சீதா, நான் இதுல இருந்து ஒண்ணு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். மற்றவங்க கஷ்டப்படும் போது நம்ம உதவி பண்ணா நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அவங்களும் உதவி பண்றாங்க. நான் இனிமேலும் மற்றவங்களுக்கு யாருக்கும் கஷ்டமே கொடுக்க மாட்டேன். நானும் உன்ன மாதிரியே எல்லாருக்குமே உதவி பண்ண போறேன். இப்படி தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த எல்லா பறவைகளும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. எங்கள் வீடியோ எல்லாரும் பார்க்குறீங்க, சந்தோஷமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எங்களுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தமிழ் கார்ட்டூன் ஸ்டோரிக்கு லைக் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காம உங்கள் நேமை கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.